சால்ட்ரிங் பண்ணுறதுக்காக நம்ம எல்லாருமே பேஸ்ட்டை யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதை யாருமே ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா ஒன்று ஃபுல்லாக டஸ்ட் ஆகிரும், இல்லையா ஒழுங்கு எடுக்க முடியாது. சால்ட்ரிங் பேஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் நான் தரேன். பேஸ்ட் வாங்குறப்ப 10 ml சிரஞ்ச் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த சிரஞ்சில் பாதி அளவுக்கு பேஸ்ட்டை ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஃபில் பண்ணால் ப்ரெஸ் பண்ண கஷ்டமாக இருக்கும், அதான் பாதியாக ஃபில் பண்ண சொல்கிறேன். இப்போ சால்ட்ரிங் பேஸ்ட்டை இந்த மாதிரி ஈஸியாக அப்ளை பண்ணலாம். இதை வச்சு சின்ன சின்ன இடத்துல கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே லிக்விட் பேஸ்ட்டாக இருந்தால் அந்த சிரஞ்சோட நீடிலையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் டிப்ஸ் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.